අට ශ්‍රේණිය සඳහා වූ දෙවන බස දෙමළ Zoom පන්තියට පැමිණි ඔබ සියලු දෙනාම ඉතා සතුටින් ආදරෙන් ගෞරවයෙන් යුතුව බීකේෂන් අධ්‍යාපන ආයතන වෙනුවෙන් පිළිගන්න. ඉතින් අපි අට ශ්‍රේණියට අදාළ ඔය පාසල් විෂය නිර්දේශයට අදාළව තිබෙන කරුණු කාරණා තමයි අපි අධ්‍යයනය කරන්න ඉගෙන ගන්න. ඊට අමතරවත් අපි මූලික ව්‍යාකරණ කොටස දෙසත් අපි අවධානය යොමු කරමු. ඉතින් මූලික ව්‍යාකරණ කියලා කියන්නේ භාෂාවේ ඉතා වැදගත් අංගයක් කොටසක්. ඔයාලට නිවැරදි වාක්‍ය නිර්මාණය කරන්න ඕනේ. ඒ වගේම නිවැරදි ඡේද දෙක තුනක් එකතු කරලා අපි අර්ථවත් රචනාවක් නිර්මාණය කරන්න ඕනේ. ඒ නිසා අපි මූලික වශයෙන් මේ ව්‍යාකරණ පිළිබඳව පුළුල් දැනුමක් ලබා ගත යුතුයි. එහෙනම් අපි ව්‍යාකරණ කොටසේදී ඉගෙන ගන්නේ අක්ෂර නෙමෙයි, අකුරු නෙමෙයි. ඔයාලා අකුරු 6 7 ඉගෙන ගත්තා. ඉතින් මේ අට ශ්‍රේණියේ අපි ඉගෙන ගනිමින් සිටින්නේ ඔය පද වර්ග. නොයෙකුත් පද වර්ග තියෙනවානේ. නාම පද, ක්‍රියාපද, නාම විශේෂණ පද, නිපාත පද කියලා ගොඩක් තියෙනවනේ නේද? ඒ වගේම දෙමළ භාෂාවනුත් තියෙනවා පද වර්ග. ඉතින් අපි නාම පද එහෙම බැලුවා, නාම විශේෂණ පද බැලුවා, ඒ වගේම නාම පද වර්ගීකරණයත් බැලුවා. අපි ඒක වචන, බහු වචන, ස්ත්‍රීලිංග පද, පුරුෂලිංග පද, ආන්පාල්, පෙන්පාල්, උරමෙයි, පන්මෙයි එන්ටලා පාර්ථම් කියලා බැලුවා නේද අපි? එහෙනම් අද අපි ගිය පහුගිය පාන්තියේත් අපි ඉගෙන ගත්තේ ක්‍රියාපද. එහෙනම් අද පාන්තියේත් අපි ක්‍රියාපද ගැන ගිය සතියේ කරපු ටිකත් ආයෙත් මම පොඩ්ඩක් මතක් කරන්නම්. ඊට පස්සේ අපි අද ක්‍රියාපද යොදා වාක්‍ය ටිකක් නිර්මාණය කරමු. හරි. අවසන්ට ඔයාලා විනය චොට් කියලා මාතෘකා දාලා ඇති නේද? විනය චොට්කල්. අවන විනය චොට්කල් කියලා කියන්නේ ක්‍රියාපද. මේව තමයි අපි ගිය සතියේ කරේ. එළියල නැති අය ස්ක්‍රීන් ෂොට් එකක් ගන්න, පස්සේ ලියන්න. විනය චොට්කල් ක්‍රියාපද. සොලෝ මිලිවද මේවා ලියලා තියනවද? සිත් මේ ලිවද? ඔව් සර්. හරි, ආයත අර්ථය කියන්න මම රෙකෝඩින් එකක් දෙවන්න. වාරුංගල් කියලා කියන්නේ එන්න. වාරුංගල් කියන්නේ එන්න. පෝංගල් කියන්නේ යන්න. එඩංගල් කියන්නේ ගන්න. ගන්න. එළදුංගල් කියන්නේ ලියන්න. ලියන්න. වාසියුංගල් කියන්නේ කියවන්න. කියවන්න. පඩියුංගල් කියන්නේ ඉගෙන ගන්න, ඉගෙන ගන්න. නඩවුංගල් කියන්නේ එවිද යන්න, එවිද යන්න. ඕඩුංගල් කියන්නේ දුවන්න, දුවන්න. ආඩුංගල් කියන්නේ නටන්න, නටන්න. පාඩුංගල් කියන්නේ ගයන්න, ගයන්න. වීසුංගල් කියන්නේ විසිකරන්න, විසිකරන්න. කුලියුංගල් කියන්නේ නාන්න, නාන්න. කළුවුංගල් කියන්නේ සෝදන්න, සෝදන්න. කුඩියුංගල් කියන්නේ බොන්න, බොන්න. සාපඩුංගල් කියන්නේ කන්න, කන්න. විලයාඩුංගල් කියන්නේ සෙල්ලම් කරන්න, සෙල්ලම් කරන්න. එළංගල් අදින්න, අදින්න. තල්ලුංගල් තල්ලු කරන්න, තල්ලු කරන්න. තුල්ලුංගල් එහෙම නැත්නම් තුල්ලුංගල් පායුංගල් කියලා කියන්නේ උඩ පනින්න, උඩ පනින්, පනින්. ගම් පනින්න, උඩ පනින නෙමෙයි පනින්. වරයුංගල් කියන්නේ අඳින්න, අඳින්න. චිත්‍ර අඳින්න. තූංගුංගල් නිදාගන්න, නිදාගන්න. එළඹුංගල් කියන්නේ නැගිටින්න, නැගිටින්න. පාරුංගල් කියන්නේ බලන්න, බලන්න. හරි. මේ ඔක්කොම ක්‍රියාපද විධාන, විධාන. කමාන්ඩ් එකක් නේද? එහෙනම් අපි වාක්‍යවල මේවා කොහොමද ලියන්නේ? වාක්‍යම් කියලා ලියන්න. වාක්‍යංගල් කියන්නේ වාක්‍ය. මාතෘකා ලියා ගන්න. ලියලා නැත්නම් ඉඩ තියලා යට ලියා ගන්න. වාක්‍යංගල්.
ஒளி மலிவாபி வாருங்கள் கியலாம். வாருங்கள் தம்பி இங்கே வாருங்கள். ஏகியன் மல்லி மிகேன் தம்பி இங்கே வாருங்கள் கியானி மல்லி மிகேன் தேக்க எதுகொண்டு வாருங்கள் அண்டர்லைன் கரகான்னு வாருங்கள் தம்மை மெத்தன கிரியாபதே மம்ம வேண பாட்டி பெண்ணன்னா வாழ அண்டர்லைன் கரகான்னு தம்பி இங்கே வாருங்கள் இளங்க போங்கள் போங்கள்க்கு என்ன யான் தினமும் தினமும் கியானே தினப்பதா தினமும் மே ஒக்கம கமாண்டே காக்கா விதான தம்பி இங்க வாருங்கள் கே என்ன மிஹாட்டே என்ன அப்படி கத்தன பாஷாவை பாவச்சு கரண விதமா இல்லையான் இட்டு பசி லிக்க தெரியாம அப்படி தினமும் பாடசாலைக்கு தினமும் பாடசாலைக்கு போங்கள் ஏகேன் தினபதா தினபதா வெரி குட் தினபதா பாசல் யன் பொங்கலுக்கு யன் யன் ஹரிது ஹரி இது கூட வாருங்கள் ஹரி இது பொங்கல் ஹரி எத்தோட மீ கிரியாபத மதக்க ஹிட்டிண்டோனே கேளுதமோ மீ கதன பாஷாட்ட அதால வாக்கியட்டிக்க மல்லியான் எடுங்கள் கியான்னு கான் ஏகட்டிலியம் அப்படி உங்கள் புத்தகத்தை எடுங்கள் உங்கள் கியான்னு மனோ நீங்கள் கியான் ஒப்ப உங்கள் கியான் என்னத்த உங்களது உமது கீழ கியான் ஒக்கமே காய் ஒபே ஒபே உங்கள் புத்தகத்தை எடுங்கள் ஏகியன் உங்கள் புத்தகத்தை எடுங்கள் கியன் ஒபே போத்து வெரி குட் உங்கள் புத்தகத்தை எடுங்கள் ஒபே போத்த கான் இளங்கட்டு எழுதுங்கள் கியான்னு எழுதுங்கள் இளங்கட்டு வாசியுங்கள் வைத்தேக்க மல்லியாமும் எழுதுங்கள் கியான் இல்லையான்னு சரியாக எழுதுங்கள் ஏகேன் சரியாக எழுதுங்கள் கியான் சரியாக எழுதுங்கள் கேன்னு ஹரியட்லியான்னு ஹரியட் நீ வெறதி வெளியான்னு வெறதி வெளியில் ஹரியான்னு விவாகம் எல்லாம் கொண்டு காண்டு மேனே நீ இது டீச்சர் லக்கியாய் சரியாக எழுதுங்கள் பிள்ளைகள் ஹரியட்லியான் இல்லமாய் சரியாக எழுதுங்கள் கேன்னு ஹரியட்லியான் நீ வெறதி வெளியான் பத்திரிகை வாசியுங்கள் ஏகேன் பத்திரிகை வாசியுங்கள் கேன் பத்திரிகை கேன் மன்னர் மேவா கியவான்னே கொஸ்டர் கியவா பத்திர கியவான்னே நீ பத்திரடதமாய் பத்திரிகை கியல கியான்னு பத்திரிகை வாசியுங்கள் கியான்னு பத்திர கியவான்னு இதுகூட வாழ்க்கை கியவிமே குசலதா வர்தனை வேணும் ஹெக்கியா வர்தனை வேணும் கியவிமம் என்னிசா சம்பூர்ணகராய்க்கியான்னு ஏகட்டனே தினமத் வர்தனை வேணும் குடாக் தேவலோகுல தினகாண்ணும் குடாக் பாட்டினோம் கியவியும்
හරි ඊළඟට පඩියුංගල් නඩවුංගල් පඩියුංගල් කියන්නේ ඉගෙන ගන්න නඩවුංගල් කියන්නේ ඇවිද යන්න නන්රාහ පඩියුංගල් ඒ කියන්නේ එහෙම නැත්නම් නල්ලා පඩියුංගල් හොඳට ඉගෙන ගන්න ඉගෙන ගන්න. නන්රාහ නන්රාහ පඩියුංගල් මහන් කියන්නේ හොඳට ඉගෙන ගන්න පුතේ නන්රාහ පඩියුංගල් මහන් කියන්නේ හොඳට ඉගෙන ගන්න මගේ පුතේ නෙවෙයි නිකන් පුතේ හොඳට ඉගෙන ගන්න පුතේ එතකොට මේ මෙදින් ඇවිල්ලා තියෙනවා පඩියුංගල් නේ ඊළඟට නඩවුංගල් නේද පාදයල් வீதியில் ஓரமாக நடவுங்கள் வீதியில் ஓரமாக நடவுங்கள் கியான் பாரே අයිනෙන් එවිද යන්න. ඕරමහ නඩවුංගල් කියන්නේ පාරේ අයිනෙන් අයිනේ අයින දිගේ එවිද යන්න. පාර මැදින් ගියොත් හරියනවද ශලෝම්? හරියන්නේ නැහැ නේ. එහෙනම් පාරේ අයිනේ යන්න ඕනි. ඒකට දෙමළෙන් කියන්නේ වීදියේ ඕරමහ නඩවුංගල් එවිද යන්න. එවිද යන්න මීට පාර අයිනේ මීට එවිද යන්න ඕන. නට නට යන්න නේද? ඔය ටික ලියාගත්තද? එළදී එළදී නීගලා සිත්මි ශලෝමි ආන්සර් හරි කොච්චර ඉක්මනට ලිව්වද හොඳයි නේ මටනේ බරක් වෙන්නේ නේ මම ටයිප් කරන ඉන්නේ මේක තමයි මගේ බ්ලැක් බෝඩ් එක කළු ලෑල්ල ඊළඟට මොනවද ඕඩුංග ලාඩුංග දුවන්න නටන්න දැන් ලියමු සිත්මි දැන් නිවාසාන්දර ක්‍රීඩා උත්සවයේදී ඔන්න මීටර් 100 දුවනවාලු ඈ එතකොට ළමයි කෑ ගහනවා සිත්මි සිත්මි වේගමාහ ඕඩුංගල් සිත්මි වේගමාහ ඕඩුංගල් ඒ කියන්නේ වේගෙන් දුවන්න සිත්මි වේගෙන් දුවන්න වෙරි ගුඩ් එතකොට වේගමාහ කියන්නේ මෙතන ක්‍රියා විශේෂණ පදයක් ආ නේද வேகமாக ஓடுங்கள் அனிதைக்கு ஆடுங்கள்னே ஆடுங்கள்னே இந்த நாட்டாண்டனி பாடல் பாடிக்கொண்டு பாடல் பாடிக்கொண்டு ஆடுங்கள் ஏகேன் பாடல் கேன்னு சிந்து கீத ගීත ගායමින් ගීත ගායමින් පාඩිකොණ්ඩු කියන්නේ සිංදු කියමින් ආඩුංගල් නටන්න සිංදු කියමින් නටන්න ඔය සමහර ජන ගායන එහෙම තියෙන්නේ ආ නට නට ගායනේ ඕ නේද පාරුංගල් විස ආඩුංග ஓடுங்கள் ஆடுங்கள் பாடுங்கள் பாடுங்கள் தீனோனே பாடுங்கள் வீசுங்கள்
සත්තමාහ පාඩුංගල්. ඒ කියන්නේ සත්තමාහ පාඩුංගල් කියන්නේ ශබ්දෙන් ගයන්, ශබ්ද නගා ගී ගන්න, සද්දෙන් ගයන්. ගහිමීට කටය තුළ සිදු කියලා හරියන්නේ නැහැ, හයියෙන් කියනවා. හයියෙන් ගයන් සත්ත මහ පාඩුංගල්. සත්ත මහ පේසුංගල් කියන්නේ හයියෙන් කතා කරන්න ඇහැන්නේ, එහෙම කියනවනේ සත්ත මහ පාඩුංගල්. වීසුංගල් පන්දේ වීසුංගල්. ඒ කියන්නේ පන්දේ වීසුංගල්. කුලියුංගල් කලෝංගල්. කුලියුංගල් කියන්නේ නාන්. සර් පන්දේ විසුංගල් කියන්නේ මොකද්ද? පන්දුව විසි කරන්න. පන්දුව විසි කරන්න වීසුංගල්. කාලයිල් කුලියුංගල්. ඒ කියන්නේ උදේ නාන්, උදේම නාන්. කළුඋංගල් මුහම් කළුඋංගල්. ඒ කියන්නේ මුහුණ සෝදන්න. මුහුණ සෝදන්න. වෙරි ගුඩ්. මුහම් කළුඋංගල්. තේනීර් කුඩියුංගල්. ඒ කියන්නේ තේ බොන්න. ඒ බොල් සෝරු සාපඩුංග. ඒකෙන් බත් කන්න. බක්කන්. හරි. විලையாடுங்கள் இளங்கள். மைதானத்தில் விளையாடுங்கள். ஏகன் மைதானத்தில் விளையாடுங்கள் කියන්නේ පිට්ටනියේ සෙල්ලම් කරන්න. පිටියේ පිට්ටනියේ සෙල්ලම් කරන්න. கதவை இழுங்கள். சமஹர
ලොකු ලොකු සුපර් මාකට් වල සුපර් වැලන් සෙල් වල වීදුරු දොරවල් තියෙන්නේ. ඒක තියෙනවා. පුල් කියන්නේ අදින්න, පුෂ් කියන්නේ තල්ලු කරන්නේ. දෙමළෙන්ලි කියන්නේ කදවෙයි, ඉලංගල් කියන්නේ අදින්න. ඉලංගල් කියන්නේ අදින්න, දොර අදින්න. හරි, කදවෙයි තල්ලුංගල් කියන්නේ. දොර තල්ලු කරන්න. දුල්ලුංගල් කියන්නේ උඩ පයින් නින්න, වරයුංගල් කියන්නේ අඹේ. එල්ලෝරුම් තුල්ලුංගල්. ඒකෙන් හැමෝම උඩපයින්න. හැමෝම උඩ පනින්න. වෙරි ගුඩ්. සිත්තිරම් වරයින්ගල්. ඒ කියන්නේ සිත්තිරම් වරයින්ගල් කියන්නේ චිත්‍ර අඳින්න. චිත්‍ර, චිත්‍රවලට තමයි සිත්තිරම් කියන්නේ. සිත්තිරම් කියන්නේ චිත්‍රවලට. හරි, චිත්‍ර අඳින්න. ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஒரு நாளைக்கு, ஒரு நாளைக்கு என்ன இக்க தவசகட்ட, இக்கன தவசகட்ட 8 மணி நேரம் பெய அட்டாக், பெய அட்டாக் தூங்குங்கள். நிதாகான் பெய அட்டாக் நிதாகான் ஒன்று அவங்க பெய ஹே. சரி, එළමුංගල් කියන්නේ නැගිටින්න, පාරුංගල් කියන්නේ බලන්න.
தூக்கத்திலிருந்து எழும்புங்கள். தூக்கத்திலிருந்து எழும்புங்கள் கேன்னு நீந்தேன் ஆவதிவான். நீந்தேன் ஆவதிவான். என்னை பாருங்கள். என்னை பாருங்கள் கியான். மாதிகா பலான். மாவ பலான் டீச்சர்ல கியானே ஆக பலாகன இன்ன கொட்ட. மாவ பலான் மெய் பலான். என்னை பாருங்கள் கேன் மாவ பலான். மாதிகா பலான். மாதிகா பலான். පරක්කයන්න බලන්න වාකටික නිල් පාටෙන් මං හයිලයිට් කරලා තියෙන්නේ ඔක්කොම ක්‍රියාපද. සාමාන්‍ය කථන ව්‍යවහාරයේදී අපි මේ විදිහට මේ විධාන ක්‍රියාපද ටික භාවිතා කරමු. එතකොට මේ ක්‍රියාපද ටික වාක්‍යවල යොදා කොහොමද අපි වාක්‍ය ලියන්නේ ඒකලා අපිට ස්තිය බලමු. අපි වාක්‍යංගල් කියන්නේ වාක්‍ය. තම්බි ඉංගේ වාරුංගල්. மல்லி மெஹேன் தினமும் பாடசாலைக்கு போங்கள். நம்மதாம தினபதா இஸ்கோலையான் பாசலியான். உங்கள் புத்தகத்தை எடுங்கள். ஒபே போத்த கன் சரியாக எழுதுங்கள். ஹரியடலியான் விவரதிவலியான். பத்திரிகை வாசியுங்கள். புவத்பத் கியவான். நன்றாக படியுங்கள். மான் முதலி கனகான புத்தி. வீதியில் ஓரமாக நடவுங்கள். ஒக்கம் உபதேசவாகினே இது முந்தாய். வீதியில் ஓரமாக நடவுங்கள். பாரே ஐனேன் எவிதையான். சித்மி வேகமாக ஓடுங்கள். சித்மி வேகேந்துவான். பாடல் பாடிக்கொண்டு ஆடுங்கள். கீ காயமின் நடான். சத்தமாக பாடுங்கள். ஐயங் காயன் ஐயங் கீ காயன். பந்தை வீசுங்கள். பந்து வீசிக்கிறான். காலையில் குளியுங்கள். தெம்ம நான். முகம் கழுவுங்கள். முகன சோதான். தேநீர் குடியுங்கள். தே பொன். சோறு சாப்பிடுங்கள். பாத் கண். மைதானத்தில் விளையாடுங்கள். பீடா பிட்டியே செல்லங்கிறான். இக்கனே பிட்டனியே செல்லங்கிறான். கதவை எழுங்கள். துறாதீன். கதவை தள்ளுங்கள். துற தள்ளுகிறான். எல்லோரும் துள்ளுங்கள். ஹெமோ கூட பண்ணின்ன பண்ணின்ன சித்திரம் வரையுங்கள். சித்ராந்தின். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூங்குங்கள். தவசுகிட்ட அட்டாக் நிதாகான். தூக்கத்திலிருந்து எழும்புங்கள். நிந்தை அவதி வேணும். என்னை பாருங்கள். மாதிகா பலன். எல்லாம் எழுதி முடிஞ்சா சித்மி? ஆம் சார். ஷலோமி. ஆம் சார். சரி, என்ன அழகே பார்சல் பெலப்போதே அத்தனை பாடுமனே இது கொத்தனது அப்படின்னா தர தெரியும். சேட்பாடு பக பலன். சேட்பாடு பகனே அது. பின்வரும் வினாக்களை வினவுவோம். பகத்த பிராஸ்னடிக் அகம். படங்களை பார்ப்போம். பின்தூர இஸ் பலம். பின்தூர பலமும் பார்ப்போம் கேன்னு பலமும். பாருங்கள் கேன்னு பலன். விடை அளிப்போம். பிழித்துருளியம் உத்தரளியம்.
புத்தகத்தின் விலை, புத்தகத்தின் பெயர் என்ன? பொதே நமக்குமாக்குது. என்ன விலை? விலக்கி எது? அச்சகம் எது? முத்ரணாலய கோகது நித்தம் பொத பிரிண்ட் கரே கோஹிந்த கொய் பிரசகேது கியலதமே ஹான்னி. அரே ஏனா மே வாக்கிய துணும கியலா, பிரஸ்னவாச்சி வாக்கிய துணும கியலா, சிங்கள தீர்மத் கியண்டகு பலன் சீத்மிஷாலோவி மங்காய பர கியல தின பலன். புத்தகத்தின் பெயர் என்ன? பொத்தே நாம குமார்த்து. என்ன விலை? விலக்கி எது? அச்சகம் எது? முத்ரணாலய கோகது சித்மி. புத்தகத்தின் பெயர் என்ன? பொத்தே நம குமந்த என்ன விலை மிளகியது? அச்சயம் எது முத்ரனாலே குமந்த? ரைட், வெரி குட். ஹரி சலோமி. புத்தகத்தில் என்ன பெயர் என்ன? பொத்தே நம குமந்த என்ன விலை விளக்கியது? அச்சகம் எது முதனாலே குமார்து? கோகது மெத்தன பலான் மே போதா அக்கா போதே பீட்ட கவர் ஃப்ரண்ட் பேஜ் இக்க நீ தேமல எல்லாமாய் இகன கண்ணு போத்திக்கா தீ மெத்தன் போதே நம திருக்குறள். திருக்குறள் கியன்னு போத்த போதே நாம நீ அழகே தீயனும் போத்து ஒன்று தரானே இது காம்பெரளிய ஹாத்பன மகுல் கேம் கியவன நுவன் நீ இது நீங்கள் தீயனானே. ஏன்னா திருக்குறள் கியன்னு போத்து கதைகள், கதைகள் கியன்னு கதா, திருக்குறள் கதா. அரி குவி அச்சகம், அச்சகம் கியன்னு முத்ரணாலய, குவி முத்ரணாலய தமாய் மேக்க முத்ரணே கரை. மேக்க மிலனா 150 ரூபாய், ரூபியால் 150. அரே தேமலிங் விஸ்தரையாக தேண்டும் மே போத்துக்கேன் மதாயத்கேன. திருக்குறள் கதைகள் குவி அச்சகம் 150 ரூபாய் மிகமக்கி அண்டோன். இந்த புத்தகத்தின் பெயர் திருக்குறள். மேமேதியன் புத்தகத்தின் பெயர் திருக்குறள். இதன் விலை 150 ரூபாய். மேக்கு நில 150. அச்சகம் மே எது கேலாகண்டு ஒன்று புத்தகத்தின் பெயர் என்ன கேலாகண்டு இப்போ இது ஒரு பிரச்சனைக்குன்னு நாளைக்கு கேனோன்னு புத்தகத்தின் பெயர் இந்த கேலா கியான் மே இந்த புத்தகத்தின் பெயர் திருக்குறள். இதன் விலை மிக்க நில இதன் விலை 150 ரூபாய். அச்சகம், அச்சகம் இத்திர கியான் அச்சகம் புவி அச்சகம் சலோமி. புத்தகத்தின் பெயர் திருக்குறள். இது விலை 100. 150, 150. 150. அச்சம் குவி அச்சம். விலக்கியன கொட்ட 150 ரூபா, ரூபியால் கிழக்கியான ஏக ரூபா கிணதேவன் 150. 100 கேன சீயனி 150, 50 கேன பணம், 150 கேன கிசு பணம் சித்னி. புத்தகத்தின் பெயர் திருக்குறள். இது விலையம் இதன் 150. இதன் விலை, இதன் விலைக்கு என்ன மேக்கே இதன் விலையா ஏக மேக்கே இதன் விலை 150. அச்சகம் நூத்தி குவி ஐம்பது அச்சகம். 150 ரூபாய்க்கு என்னோடனே தண்ணிக்கா கசிய பணம் கேவோ 50 போடுது கேளு தானே நீ 150 ரூபாய் ரூபியால் கசிய பணம் அருதா அரு தவ போத்தாக் பலம். இந்த புத்தகத்தின் பெயர் மகாகவி பாரதி, மகாகவி பாரதி. இதன் விலை
எண்பது ரூபாய், நூற்று எண்பது ரூபாய், நூற்று எண்பது ரூபாய். இதன் விலை 180 ரூபாய். அச்சகம்.